Ladakh, the land of high passes. ஒவ்வொரு வருஷமும் லடாக் போகணும், அந்த லேண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு பக்காவாக பிளான் பண்ணி பைக் ரெடி பண்ணி ரோட் மேப்பெல்லாம் எடுத்து வச்சு கிளம்பலான்னு இருக்கும்போது தான் ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டில் மாட்டி அந்த பிளான் அப்படியே போஸ்ட்போன் ஆகிடும். இந்த வருஷமும் அந்த ரொட்டீன் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ட்ரிப் போவோமா மாட்டோமான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் த பிளான் இஸ் ஆன். இந்தியா மேப் எடுத்து வெர்டிக்கலாக ஒரு லைன் வரைஞ்சி பார்த்தோன்னா சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட்ல இருக்கிறது கன்னியாகுமரி. நான் இப்போ இருக்கிற இடம் திருவனந்தபுரம். இங்கிருந்து எனக்கு நிறைய பிளான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கன்னியாகுமரி இங்கிருந்து வெறும் 100 கிலோமீட்டர்ஸ், தட் இஸ் 2 hours drive. ஈவன் நான் அங்கே நிறைய டைம் சன்ரைஸ் பார்க்க போயிருக்கேன். பட் த நார்தர்ன் மோஸ்ட் பாயிண்ட் ஆஃப் இந்தியா, லடாக், இங்கிருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 4000 கிலோமீட்டர்ஸ் வருது. பட் அகைன் லடாக் ரைட் இஸ் நாட் ஜஸ்ட் லைக் எனி அதர் ரைட். எனக்கு பர்சனலாக கனெக்ட் பண்ணுற இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 3300 கிலோமீட்டர்ஸ் வருது ஒன் வே. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலும் ஒரு கனவு இருக்கும். ஒரு கனவு என்ன, பல கனவு கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு பல வருஷமா ஒரே கனவு தான். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவோட நார்தர்ன் மோஸ்ட் பாயிண்ட், அங்கே இருக்கிற ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸ், அதை டச் பண்ணிட்டு வரணும். அது வரைக்கும் நம்ம பண்ணுற சின்ன சின்ன பைக் ரைட்ஸ், ட்ராவல், பெரிய ரைட்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன்ஸ் இதெல்லாமே நான் இந்த சேனலில் ஷேர் பண்ணுறேன். லடாக் ரைட் ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் நம்மளோட ஜேர்னி தொடரும். அதுக்கப்புறம் வேறு அட்வென்ச்சரஸான ரைட்ஸ் நார்த் ஈஸ்ட் இல்லை ராஜஸ்தான், நிறைய பியூட்டிஃபுல்லான பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ அவர் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் இஸ் ஆன் த ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸ்.